குறட்டை விட்டு தூங்குவது மனித வாழ்வில் சகஜமான ஒன்றுதான். ஆனால் வேலையிடத்தில், அதுவும் ஒரு ஆசிரியரே மாணவர்கள் முன்னிலையில் அப்படி தூங்கினால், இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள கிராம இடைநிலை பள்ளியில்தான் இந்த கூத்து அரங்கேறி உள்ளது. வகுப்பில் பாட நேரத்தின் போது சுமார் 15 முதல் 20 மாணவர்கள் முன்னிலையில் அந்த ஆண் ஆசிரியர் குறட்டை விட்டு தூங்கியுள்ளார். அதுவும் இரு கால்களையும் மேசை மீது போட்டுக்கொண்டு அரை மணி நேரங்களுக்கு அவர் ஒய்யாரமாக தூங்கியுள்ளார். வீடியோ எடுத்த நபரின் குரல் கேட்டு பின்னர் விழித்துக் கொண்ட அவ்வாடவர் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சர்வசாதாரணமாக நடந்து கொண்டார். இந்நிலையில் அவர் மீது புகார் செய்யப்பட்டு விசாரணை தொடங்கியுள்ளது. இந்தியாவின் அரசு பள்ளிகளில் கல்வித்தரத்தின் லட்சணமும் இப்படிதான் குறட்டையில் தூங்கி வழிவதாக வலைத்தளவாசிகள் முகம் சுளிக்கின்றனர். விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.